வணக்கம் விவசாயிகளே. இன்னைக்கு நம்ம பதிவில் ஜீவாமிர்தம் எப்படி தயார் செய்வது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம். ஜீவாமிர்தத்துக்கு தயார் செய்யறதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா 50 லிட்டர் சாணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 50 லிட்டர் கோமியம். இப்போ வீடியோ எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் மட்டும் தான் நாங்கள் முன்னாடி வச்சிருக்கோம். அடுத்த 40 லிட்டர் அடுத்த எடுத்து வருவோம் நாங்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வெல்லம், நாட்டு சர்க்கரையாக கூட போட்டுக்கலாம், அப்படி பழமும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா இளநீ கூட வெட்டி போட்டுக்கலாம். வெள்ளம் 5 கிலோனா இளநீ 10 லிட்டர் போடணும். அது மாதிரி பழமும் 10 கிலோ போடணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மாவு பொருள், உளுந்து, தட்டைப்பயிறு, சோறை, இதில் ஏதாச்சும் ஒரு பயிரை பயிர் மாவு இருக்கணும். அந்த மாவு நல்லா கரைச்சி போடணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மண்ணையும் பார்த்தீங்கன்னா ஒரு வரப்புலேருந்து எடுக்கப்பட்ட கைப்பிடி மண். இது பார்த்தீங்கன்னா 5 கைப்பிடி மண் போடணும். இப்போ நம்ம எத்தனை லிட்டருக்கு ரெடி பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா 1000 லிட்டருக்கு ஜீவாமிர்தம் நம்ம தயார் செய்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒன்னொன்னே பார்த்தீங்கன்னா நல்லா கரைச்சி, கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி தொட்டியில் போடணும். தொட்டியில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 நாள் வரைக்கும் காலையும் மாலையும் பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3ஆம் நாளுக்கு அப்புறம் இது ட்ரிப்பிலையோ அல்லது நீங்கள் ட்ரம்மில் கூட கொண்டு போய் பயிருக்கு பயன்படுத்திக்கலாம். ஸ்ப்ரேயிங் மூலமாகவும் பயன்படுத்திக்கலாம், செடி தண்ணியாக ஊற்றி கூட பயன்படுத்திக்கலாம். நன்றி விவசாயிகள்.